ஹலோ கைஸ் வெல்கம். என்னடா அவன் எடுத்தோடனே ஃபிஷ் டேங்கை கட்டுறான்னு பார்க்குறீங்களா? இது எங்கள் வீட்டில் இருக்க ஃபிஷ் டேங்க் இல்லைங்க. நான் வந்து மாவு அரைக்கிறதுக்காக ஒரு கடைக்கு போயிருந்தேன். அந்த கடையில் வச்சுருந்தாங்க இந்த ஃபிஷ் டேங்கு. இதை பார்த்தோன்னே எனக்கு வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் எடுத்தேன். இதில் நிறைய குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ்லாம் இருந்துச்சு. அப்புறம் மாலி ஃபிஷ்ஷஸும் இருந்துச்சு பார்த்தேன். ஃபஸ்ட்டு ஒன்றும் பெரிய ஃபிஷ்ஷஸ்லாம் வச்சுருந்தார். நானும் ரொம்ப நாளாக இதை வீடியோ எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி போனேன், கரெக்டாக வீடியோ எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கடையை. அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, ஏன் வீடியோஸ் ரெகுலராக வரலன்னு சொல்லிட்டு. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அதிகமாக, அதனால தான். இனிமேல் ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். அப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. தேங்க்யூ.